ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஈடன் கார்டன் அண்ட் கிச்சன். காங்கேயம் பல்லடம் வழியாக கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ணி வரும்போது பல்லடத்துலேயே பார்த்தீங்கன்னா 10:30 ஆயிடுச்சு. எங்கே சாப்பிட்றது? கோயம்புத்தூர் போகிறக்கே இன்னும் 1 hour ஆயிருமே. அப்படிங்கும்போது தான் கண்ணில் பட்ட இந்த வித்தியாசமான பேர் இருக்கிற 1974 கஃபே அண்ட் ரெஸ்டாரண்ட். வாங்க இதை பற்றின ரிவ்யூஸ் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களே பாருங்கள், இந்த லிஸ்ட்டை பாருங்கள். நம்ம சேனலில் எப்படி ஆர்கானிக் ஃபுட்டெல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். நம்ம லிஸ்ட்லேயே இதெல்லாம் இல்லையே அப்படின்ட்டு எனக்கு பசியே இல்லை. நான் கார்லேயே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா பையன் ஹஸ்பண்ட் எல்லாம் உள்ளே போயிட்டு உங்கள் ஆம்பியன்ஸ் ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக வந்தாது பாரு அப்படின்னாங்க. வேண்டாம் வெறுப்பாக தான் போன உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து 1974. ஏன்னா நானும் 1974 ஆஹா சூப்பர், வா உள்ளே போய் என்னதான் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு போனேன். வேறு லெவலுங்க, நம்ம பல்லடமா இது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பல்லடம் தாண்டிட்டா கோயம்புத்தூர் வந்து தான் ஏதாவது சாப்பிடணும். அதுக்கடையில் வந்து கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சில நாள் பட்டினியாவெல்லாம் இருந்திருக்கும். அந்த கவலை இல்லை. மக்கள் ஆல்ரெடி இங்கே ஆர்டர் பண்ணி வச்சுருந்தாங்க. பாருங்க, பையன் வந்து கிளி பரோட்டான்னு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தான். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன். அந்த இலையோட வாசனைக்கும் அந்த பரோட்டாவோட மசாலா வாசனையும் எனக்கே சாப்பிடணும் போல் இருந்துச்சு. வேண்டாம், நோ நோ நோ, மனசு அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதெல்லாம் நம்ம டேஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா ரொம்ப பேட் அப்படின்ட்டு அந்த இலைகள்லேருந்து அந்த மசாலாவோட அந்த வாசனை வந்து சும்மா வேறு லெவல் இருந்துச்சுங்க. அதே மாதிரி கொத்து பரோட்டா வாங்கினாங்க. அளவு வந்து ரெண்டுலேயுமே ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி, சாப்பிடவே முடியல. இந்த மாதிரி டேஸ்ட்டில் கொத்து பரோட்டா வேறு எங்கேயுமே நான் சாப்பிட்டது இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட் என் ஹஸ்பண்ட் கொடுத்தாரு. பரோட்டாவுமே பார்த்தீங்கன்னா சம்திங் வித்தியாசமாக பயங்கர சாஃப்ட்டு. என்ன காரணம் அப்படின்னு அங்கே இருக்கிற ஸ்டாஃப்கிட்ட கேட்கும்போது தான் சொன்னாங்க, அவங்ககிட்ட மட்டும் 50 ஸ்ரீலங்கன் மாஸ்டர்ஸ் இருக்காங்களாம். ஸ்ரீலங்காலேருந்து தான் பரோட்டா மாஸ்டரும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் 15 இடங்கள் இருக்குது. அவங்க பாட்டிலில் கூட 1974 இருக்குது. இந்த பாட்டிலில் நம்ம வாங்கினேன், அதனால் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடணும். ஏன்னா 74 இல்லையா, அது என்ன 1974 இருக்கே, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு இன்னொரு ஸ்டாஃப்கிட்ட கேட்டேன். எங்கள் மேடத்தோட பர்த் இயர் அப்படின்னாங்க. ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. ஆம்பியன்ஸ் வந்து வேறு லெவல். குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப ஜாலியாக அந்த லானில் விளையாடுவாங்க. இன்னும் வந்து செட்டிங்ஸ் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணி 1 month தான் ஆகுது. இன்னும் இன்டீரியர்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு வெளியில் தெரியாததுனால கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கா. கார் பார்க்கிங் பற்றியே கவலையே இல்லை. மெயின் ரோட்லேருந்து அப்படியே சைடில் வந்தீங்கன்னா பேக் சைடு வந்து ஃப்ரீயாக எத்தனை கார் வேணாலும் அதை நிறுத்திக்கலாம். அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஐட்டம் வந்து ப்ரிப்பேர் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. நான் கொஞ்சம் லேட். அப்போ நான் சாப்பிடணுமே, நான் ஆர்டர் பண்ண பன்னீர் டிக்கா சூடாக வந்துருச்சு. எனக்கு என்னமோ இது கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. நான் 2 பீஸ் மட்டும் சாப்பிட்டு எனக்கு பார்சல் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்ட்டு நீட்டாக பார்சலும் பண்ணி தந்துட்டாங்க. ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கோயம்புத்தூர் போய் தான் சாப்பிடணும், ஐயோ சாப்பிட்றதுக்கு இடமே இல்லையே, நல்ல கடை இல்லையே அப்படின்ட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. பல்லடத்தில் இருக்கிற இந்த 1974 நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது மிஸ் பண்ணிடாதீங்க. மார்னிங் 11:30 to நைட் 11:30 வரைக்கும் இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு விசிட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணாமல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டேக் கேர், பை பாய்.